ரோட் ரன்னர் உலகின் மிகவும் வேகமான மற்றும் புத்திசாலியான பறவைகள்ல ஒன்று. இது வானத்துல பறக்காது, தரையை ஆட்சி செய்யுது. இந்த பறவை 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்துல ஓடக்கூடியது. இது வேகமா ஓடிக்கிட்டு இருக்கிறப்பவே திடீர்னு திசையை மாற்றக்கூடிய திறன் இருக்கிறதால ஓநாய்கள் இல்லைன்னா வேற வேட்டைக்காரர்கள் கிட்ட இருந்து ஈஸியா தப்பிச்சிடும். இது வெறும் வேகம் மட்டுமல்ல, இது ஆபத்தான வேட்டையாடியும் கூட. வலுவான கூர்மையான அலகால விஷ பாம்புகளை தரையில மோதி கொன்று அப்பிறகு சாப்பிடுது. ரோட் ரன்னர், ஸ்பீட், இன்டெலிஜென்ட், ஸ்ட்ராங், இந்த மூன்றையும் ஒரே நேரத்தில் கொண்டிருக்கிற அற்புதமான பறவை. உங்களுக்கு தெரிஞ்ச மிகவும் புத்திசாலித்தனமான பறவை எது? அதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.